பரலோக பிதாவே, உமக்கே ஸ்தோத்திரம். என்னை மீட்டெடுத்த தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கே ஸ்தோத்திரம். எனக்குள் வாசம் பண்ணும் பரிசுத்த ஆவியானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தமது மகிமையை வேறொருவருக்கும் கொடாதவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி இரட்சிக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தமது ஜனங்களை மந்தையைப் போல பெருக பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தமது வேதத்தை ஜனங்களின் வெளிச்சமாய் ஸ்தாபித்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தமது வல்லமையை பெரிதாய் விளங்க பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தமது கரத்தினால் பூமியை அஸ்திவாரப்படுத்தினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சத்தியமும் உறுதியுமான ஆலோசனைகளை உடையவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சிங்காசனத்தையும் நியாய தீர்ப்பு நாளுக்காக ஆயத்தம் பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். மனுஷனுடைய நினைவுகளை வெளிப்படுத்துகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வைராகியத்தை சால்வையாக போர்த்தி கொண்டிருப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். அக்கிரமத்தை விட்டு திரும்பும்படி கடிந்து கொள்ளுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியே, உமக்கே ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரமும் உடையவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் மேலான மகிமை உடையவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் சர்வத்தையும் உடையவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வனாந்தரத்தை அதிரப் பண்ணும் சத்தத்தை உடையவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வானத்திலிருந்து தமது சத்தத்தை கேட்க பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வானத்திலும் பூமியிலும் அற்புதங்களை செய்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்து கொண்டிருப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக மாற்றுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். எல்லா ஜீவன்களுக்கும் ஆகாரத்தை கொடுக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சாத்தானை தமது கால்களின் கீழே நசுக்கி போடுபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவருடைய கூப்பிடுதலை மறவாதவரே, உமக்கே ஸ்தோத்திரம். காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். அதிசயமாய் தமது கிருபையை விளங்க பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். கண்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். ஜனங்களுக்கு உம்முடைய நாமத்தை அறிய பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பூமியை கடல்களுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சர்வ ஜனங்களின் எல்லைகளை திட்டம் பண்ணினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். அக்கினி சுவாலையாய் பிளக்கும் சத்தத்தை உடையவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உம்முடைய முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ணுபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தீமை செய்கிறவர்களின் பேரை பூமியில் இராதபடி செய்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். மிகுந்த தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தருபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். அந்தகாரத்தினின்று ஒளியிடத்திற்கு வரவழைத்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நியாயாதிபதியாய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவர்களைப் போல அழைப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சர்வத்தையும் ஆளுகிற ராஜரீகத்தை உடையவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் உலாவுகிறவரே,
உமக்கே ஸ்தோத்திரம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நீதியுள்ள கட்டளைகளையும் நியாயத்தையும் உடையவரே, உமக்கே ஸ்தோத்திரம். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளியே, உமக்கே ஸ்தோத்திரம். முழங்கால்களை உமக்கு முன்பாக முடங்கச் செய்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். கிருபையையும் மகிமையையும் அருள்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீரே, உமக்கே ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம்.